அமேசான் பிரைம்ல அடுத்ததா ரிலீஸ் ஆன படம். ஸோ இதுவும் வந்து த்ரில்லர் சீரிஸ் தான். ஒருவேளை சைக்கோ கில்லராக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ரிலீஸ் பண்ணாங்க. ட்ரைலர் கூட அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு சொல்லுச்சு. ஆனால் சைலன்ஸ் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேண்டமிக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லைனா அந்த டீமாக இருக்கட்டும், இவங்களை இன்ட்ரோ பண்ணும்போதே வந்து ஒரு சின்ன கியூரியாசிட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் சைலன்ஸ் இந்த படம் வந்து தமிழ், மலையாளம் டப்ட் அண்ட் தெலுங்கு 3 லாங்குவேஜஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் பார்த்ததுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, சைலண்டாக படம் பார்க்காம இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க தான் செஞ்சிச்சு. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரையிலும் காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்களானா, எஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எடுத்திருக்காங்க. ஆனால் கேரக்டரோட வெயிட்டேஜ் வந்து படத்தில் வந்து நிறைய இடங்களில் வந்து டெப்த் ஆக்குறதுக்கு வந்து மறந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் ஒன் லைனர். சியாட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அஞ்சலி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான போலீஸ் கேஸ் என்ன அப்படின்னா, ஆண்டனி அப்படின்றவரோட மர்டர் கேஸ். அந்த ஆண்டனி வேறு யாருமே இல்லை, நம்ம மாதவன் அவர்கள் தான். ஸோ அவங்களோட லவ்வராக ஃபியான்சேவாக வந்து நம்ம அனுஷ்கா வராங்க. அவங்களால காது கேட்காது, வாய் பேசவும் முடியாது. ஸோ அந்த கொலை எப்படி நடந்துச்சு? வுட் ஹவுஸ் வில்லா அப்படின்றது வந்து ஒரு ஹாண்டட் ஹவுஸ். அங்கே தான் வந்து கொலை நடந்துச்சு. அது பேய் வீடா, பேய் தான் அவரை கொன்னுச்சா, இல்லை யார் வந்து மாதவனை கொன்னாங்க அப்படின்ற அந்த மிஸ்ட்ரியை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிவீல் பண்ணுறது தான் கதை அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபீல் ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன் இந்த படத்தில் நிறைய விஷயம் வந்து நமக்கு சிரிப்பு வந்துருந்தது, ஹாரராக ஃபீல் ஆகலை அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு காலத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து சிகப்பு ரோஜாக்கள் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது வந்து ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக வந்து நமக்கு கொடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. என்ன அதில் கமலஹாசன் நடிச்சிருப்பாரு, இதில் வந்து மாதவன் நடிச்சிருக்காரு, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி படத்தில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. சுற்றி வளைச்சி சிகப்பு ரோஜாக்களுக்கு வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து லோக்கலில் ஷூட்டிங் பண்ணாமல் ஃபாரின் போய் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் இந்த மூவி. படத்தில் வேறு ஏதோ அட்வான்டேஜஸ் இல்லையா? முக்கியமான சில விஷயங்கள்ல த்ரில்லர் சொல்கிறாங்களே, ஏதாவது முக்கியமான நாட் அப்படி இப்படி நீங்கள் நிறைய விஷயம் கேட்கலாம். நாட்ஸ் இருக்கும், ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கும் அப்படின்னு டைரக்டர் வந்து நிறைய விஷயங்கள் நம்பி வந்து இது ஒரு ட்விஸ்ட் இங்கே பாருங்க, இது ஒரு ட்விஸ்ட் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லுவார். இதான் உங்கள் ட்விஸ்டா இல்லை இதுதான் உங்கள் ட்விஸ்டா அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு பல இடங்களில் வந்து ஃபீல் பண்ண வச்சிடுறாங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருக்கலாமோ, எதுக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு பில்டப், யார் தான் எங்கள் வில்லன் அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து கொடுக்க தான் செய்வாங்க. நிறைய இடங்களில் வந்து கிளாரிட்டி மிஸ் ஆன மாதிரியும் இருக்கும். உங்கள் கோல் என்ன சொல்ல வரீங்க, இது சைக்கோ கில்லரா இல்லையா, அட்லீஸ்ட் த்ரில்லரா இல்லையா, பேய் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராக்ல கொஞ்சம் போங்களேன் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி இந்த படத்தில் வந்து நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், டீட்டெயிலிங்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கனவோட நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவு இப்பவே கலைச்சிருங்க. ஏன்னா படத்தில் எங்க உங்களுக்கு புரியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சீன்களை அவங்களே திரும்ப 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 போட்டு காமிப்பாங்க, நமக்கு வந்து தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி பார்த்தா குறைக்க அஞ்சலி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதை பூரா வந்து ஒரு விஷயத்தையும் 4 வாட்டி நமக்கு வந்து வாய்ஸ் ஓவரில் சொல்லியிருப்பாங்க. எந்த இடத்துலையும் படத்தை பற்றி உங்களுக்கு வந்து டவுட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பொறுத்தவரை எந்த சந்தேகமும் உங்களுக்கு வராது, கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். ஸோ படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ கட்டாயம் நம்ம பேசி ஆகணும். அனுஷ்கா இருக்காங்க, அஞ்சலி இருக்காங்க, மாதவன் இருக்காங்க, ஷாலினி பாண்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வெயிட்டான கேரக்டர்ஸ் அண்ட் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போகிறோம். அவங்களோட ரோல் வந்து செம்ம டெப்த்தாக இருக்க போது, பின்னி எடுத்துருப்பாங்க அப்படின்லாம் நம்ம நினைப்போம். இல்லை ஏதோ ஒன்று மிஸ்ஸிங். அவங்க எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மர் தான், அவங்களுக்கு கொடுத்த எல்லா ரோலுமே வந்து நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏன் எங்களுக்கு ஏதோ ஒட்டலை அப்படின்ற மாதிரி இருக்கும். மேபி அந்த வெயிட்டேஜ் வந்து நம்ம கடைசி வரலையும் எந்த கேரக்டரோடவும் நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியாது. அனுஷ்கா வந்து ஒரு மியூட்டாக நடிச்சிருக்காங்க அப்படின்றப்போ வந்து அந்த ஃபீலிங்ஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அப்படி இல்லைனா வந்து ஒரு த்ரில்லர் அப்படின்றப்போ வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் அப்படின்றப்போ வந்து அந்த ஒரு ஃபீலை வந்து அந்த பர்டிகுலர் கேரக்டர் கிட்டேருந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. எல்லாமே வந்து அவங்க ஒரு வாய்ஸ் ஓவரில் சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாங்க. இல்லைனா வந்து அஞ்சலி ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க, அந்த இன்டென்சிட்டியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அவங்க காஸ்டியூமில் வேணா அவங்க காட்டியிருக்கலாமே தவிர அதர் தேன் தட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாருமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் எதுவுமே வந்து நமக்கு கொஞ்சம் ரியாலிஸ்டிக்காவோ இல்லைனா ஒரு அட்டாச்மெண்ட்டோ வந்து மூவியில் கடைசி வரலையுமே வராது. இதில் என்ன வந்து இவங்க வந்து அவனை கொல்லுவாங்க, அவர் வந்து இவளை கொல்லுவார், ஆக மொத்தம் படத்தில் மாற்றி மாற்றி கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளை கடைசியில் கொலையாக கொண்டுடுறாங்க. அதிலே வந்து நம்ம டயர்ட் ஆகிடுறோம். 2 மணி நேரம் படம் வந்து நமக்கு 3.5 மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சோ, எப்போ முடியும் அப்படின்ற மாதிரியான ஃபீல் தான் கொடுத்துருது. படத்தோட இசை இதை பற்றிலாம் நீங்கள் சொல்லணுமே அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது தான் எடுத்ததுமே வந்து ஷித் ஸ்ரீராமோட வயசில் ஒரு அழகான பாடலாம் வரும். ஆனால் எப்படி அந்த ஃபஸ்ட்டு பாட்டு வந்து எடுத்ததுமே பாட்டா அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் வருதோ, கடைசி வரலையும் வந்து படத்தில் எந்த பாட்டு வந்தாலும் இப்போ எதுக்கு பாட்டு அப்படின்ற மாதிரியான ஃபீல் வரதுக்கான 100% கேரண்டி வந்து படத்தில் இருக்கும். ஸோ ஒரு த்ரில்லர் மூவி ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கு அப்படின்றப்போ வந்து இந்த இன்சர்ஷன்லாம் தேவையா அப்படின்ற மாதிரியான ஃபீலை தான் கொடுக்க செய்து. மேபி எகெயின் நம்ம இதை வந்து தனிப்பட்ட முறையில் பாடல்களாக கேட்கும்போது நமக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்ன அப்படின்னா வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய விஷயம் நோட் பண்ண மாதிரி இது எங்களால் நோட் பண்ண முடிஞ்சிச்சா, ஒருவேளை ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தில் பிடிச்சிருந்தா விறுவிறுப்பாக இருந்திருந்தா
இது கூட எங்களுக்கு வந்து சுவாரஸ்யத்தை ஏற்றிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஃபீலை நமக்கு கொடுக்க செய்யுது. ஸோ எந்த விஷயமும் ஒட்டலாம் இதில் பாடல்களோ இசையோ மட்டும் நமக்கு ஒட்டிருமா அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன எண்ணமும் வரதான் செய்யுது. படம் வந்து ஃபுல்லாகவே வந்து அப்ராட்ல சியாட்டில் இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா படத்தோட பெரிய பக்க பலமாக வந்து சினிமாட்டோகிராஃபி இருக்கு. பார்க்கும்போது நிறைய இடங்களுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. ஸோ ஓகே ஒரு ஃபாரின் ட்ரிப் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம் போல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு வரும். ஆனால் இப்போலாம் பாதிக்கு பாதி நிறைய ஷூட்ஸ் வந்து அப்ராட்ல தான் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் சினிமாட்டோகிராஃபி பொறுத்தவரையும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து வாமா மின்னல் ரேஞ்சுக்கு ஒரு எஃபெக்ட் போட்டிருக்கு வேணாம், அப்புறம் வந்து நிறைய இடங்களில் வந்து சில எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் இருக்கதான் செய்யுது. அண்ட் படத்தில் சில பல காட்சிகளாக இருக்கட்டும், சில பல விஷயங்கள், சில சீன்ஸ் இதெல்லாம் கிராஸ் ஓவர் பண்ணி வரும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒருவேளை இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல வந்து பேண்டமிக்ல ஷூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்காம போச்சோ, இல்லைன்னா ஆர்டிஸ்டோட கால் ஷீட் கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோணும். ஏன்னா எங்கெல்லாம் சில இடங்கள் டிஸ்கண்டினியூ ஆயிருக்கு அப்படின்னு ஃபீல் ஆகுமோ அதெல்லாம் வாய்ஸ் ஓவரில் போட்டு முடிச்சிருப்பாங்க, விஷுவலைஸ் பண்ணாமல். அஞ்சலி ஃபார் எக்ஸாம்பிள், அஞ்சலி வந்து ஒரு இடத்துல வந்து நாய்கள் கிட்ட வந்து மாட்டிப்பாங்க. அங்கேருந்து அவங்க எப்படி தப்பிச்சாங்கன்னே காட்ட மாட்டாங்க, டேரெக்டாக அவங்க கிளைமேக்ஸில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அஞ்சலி தான் எல்லாமே கண்டுபிடிப்பாங்களோ அப்படின்னு கேட்டால் இல்லை, இதெல்லாம் நடந்துச்சு, எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு அவங்க கடைசியாக வந்து சொல்லிட்டு மட்டும் போவாங்க. அதுவும் வாய்ஸ் ஓவரில். அவ்வளோதான். ஆக மொத்தம் இது ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸாக இருந்தால் வந்து பொறுமையாக போய் நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னு கேட்டால் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். பட் ப்ரைமில் பார்க்கும்போது ஓகே பார்க்கலாம், வீட்டில் உட்காந்து போர் அடிச்சிட்டு இருக்கு பேண்டமிக்ல ஒரு வாட்டி கண்டிப்பாக பார்க்கலாம். சில இடங்கள் வந்து கிரிப்பிங்காக இருக்கும், சில இடங்கள் போர் அடிக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இந்த படம் கொடுக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து கிளைமேக்ஸில் டேரக்டர் வந்து ஒரு பஞ்ச் லைன் கொடுத்துருப்பாரு. காதல் வந்து காதலர்களை வந்து மட்டும் உருவாக்குறது இல்லை, கிரிமினல்ஸையும் உருவாக்குது அப்படின்ற மாதிரி அதை படத்தில் வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு. அதுதான் டோட்டலி வேற லெவல். அது படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.